வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோன்னா ஸ்மோக் அலாரம் யூஸிங் UM3562. இந்த சிம்பிள் சர்க்கியூட்டை வச்சுட்டு நம்மளுடைய இடத்தை ஃபயர் ஆக்சிடெண்ட்ல இருந்தும் அபாயகரமான வாயிலிருந்தும் பாதுகாத்துக்கலாம். இந்த சர்க்கியூட் ஸ்மோக்கை சென்ஸ் பண்ணும். அதுக்கப்புறம் எல்இடியை வச்சு நம்மளை அலர்ட் பண்ணும். மெஷின் கன் சத்தத்தை போல் அலாரம் சத்தத்தையும் எழுப்பும். இப்போ நம்ம காம்பனன்ட் லிஸ்ட்டை பார்த்துடலாம். நமக்கு கொஞ்சம் காம்பனன்ட்ஸ் இருந்தாலே போதும். ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டர் ஐசி UM5805 5 வோல்ட் பவர் சப்ளைக்காக இது தேவைப்படும். அதுக்கப்புறம் UM3562 சவுண்ட் ஜென்ரேட்டர் ஐசி அலாரம் சத்தத்தை எழுப்புறதுக்காக இது தேவைப்படும். அதுக்கப்புறம் LM358 ஆப்ரேஷன் ஆம்ப்ளிஃபையர் ஐசி, இது கம்பேரேட்டராக வேலை செய்யும். அதுக்கப்புறம் 2N2219 BC547 போன்ற NPN டிரான்சிஸ்டர்ஸும் தேவைப்படும். இதெல்லாம் தவிர நமக்கு பிரிட்ஜ் ரெக்டிஃபையர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெசிஸ்டர்ஸ், அப்புறம் ஒரு கெப்பாசிட்டர், அப்புறம் ஒரு பிரெட் போர்ட், சில ஜம்பர் வயர்ஸும் தேவைப்படும். இப்போ நம்ம சர்க்கியூட்டை பார்ப்போம். டிரான்ஸ்ஃபார்மர், பிரிட்ஜ் ரெக்டிஃபையர், அப்புறம் வோல்டேஜ் ரெகுலேட்டர் ஐசி, இதெல்லாம் நம்மளுடைய சர்க்கியூட்க்கு 5 வோல்ட் சப்ளையை கொடுக்கும். இவைகளுக்கு பதிலாக உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்டர்னல் பவர் சப்ளையும் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா MQ2 மாடியூல், அது ஸ்மோக்கை சென்ஸ் பண்ணும். அதை வச்சு அதை ஆம்ப்ளிஃபை பண்ணி அவுட்புட் சிக்னல் நமக்கு தரும். இந்த MQ2 மாடியூல்லேருந்து வர அவுட்புட் சிக்னல் பார்த்தீங்கன்னா கம்பேரேட்டருக்கு கொடுக்கப்படும். சென்சிட்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்வெர்ட்டிங் டெர்மினல் கூட பாட் மீட்டர் கனெக்ட் பண்ணப்படும். கம்பேரேட்டரோட அவுட்புட் 2 இடத்துக்கு செலுத்தப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா எல்இடி, புகை டிடெக்ட் ஆனோடனே எல்இடி க்ளோ ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் T1, இது எதுக்குன்னா சவுண்ட் ஜென்ரேஷன் ஐசிக்கு ஃபிக்ஸ்டு 3 வோல்ட்டை சப்ளை பண்ணுறதுக்கு. அப்புறம் இந்த சவுண்ட் ஜென்ரேஷன் ஐசிலேருந்து வர அவுட்புட் பார்த்தீங்கன்னா 2 ரெசிஸ்டர்ஸ்க்கு அனுப்பப்படும். டார்லிங்டன் பேரா அரேஞ்ச் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கு அனுப்பப்படும். அதன் மூலமாக நமக்கு சவுண்டு கேட்கப்படும். நம்மளுடைய சர்க்கியூட் முழுசாக பிரெட் போர்டில் உருவாக்கியிருக்கோம். இதுதான் நம்மளுடைய ஸ்மோக் சென்சார் மாடியூல். இதில் 3 பின்ஸ் இருக்கும். அது என்னென்னா இன்புட் வோல்டேஜ், கிரவுண்ட், அதுக்கப்புறம் அவுட்புட். இதுதான் LM358 கம்பேரேட்டர் ஐசி. இந்த ஐசியோட அவுட்புட் கிரீன் வயரில் காட்டப்பட்டிருக்கு. இது எல்இடிக்கும் சவுண்ட் ஜென்ரேட்டர் ஐசிக்கும் போகும். இதுதான் பொட்டென்ஷியோமீட்டர், சர்க்கியூட்டோட சென்சிட்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ஸ்மோக் உருவாகும் போது இந்த எல்இடி க்ளோ ஆக ஆரம்பிக்கும். இதுதான் 3.1 வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய சவுண்ட் ஜென்ரேட்டர் ஐசி. ஜெனர் டயோடோ யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஐசியில் 3 அவுட்புட் பின் இருக்கும். அதை வச்சு 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். நம்ம இங்கே ஃபிக்ஸ்டு ரெசிஸ்டரை பயன்படுத்தியிருக்கோம். அதனால இன்டென்சிட்டி ஆஃப் அ சவுண்ட் ஃபிக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வேரியபிள் ரெசிஸ்டர் கூட பயன்படுத்திக்கலாம். அதனால சவுண்டோட லெவலை இன்க்ரீஸ் இல்லை டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஓப்பன் பின் 2 இருக்கிறதுனால மெஷின் கன் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ நம்ம டெமான்ஸ்ட்ரேஷனை பார்த்துடலாம். நம்ம கொஞ்சம் ஸ்மோக்கை ப்ரொடியூஸ் பண்ணலாம். அதை நம்ம MQ2 சென்சார் கிட்ட வைக்கலாம். இப்போ ஸ்மோக் டிடெக்ட் ஆகிடுச்சு. எல்இடி க்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. மெஷின் கன் சவுண்ட் நம்மளால் கேட்க முடியுது. சவுண்டு கம்மியாக இருக்குது, ஏன்னா நம்ம ஃபிக்ஸ்டு ரெசிஸ்டர் பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் வேரியபிள் ரெசிஸ்டரை பயன்படுத்தி இந்த சவுண்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். புகை அணைஞ்சதுக்கப்புறம் சவுண்டு நின்று போயிடும், எல்இடியும் ஆஃப் ஆயிரும். இந்த சர்க்கியூட்டை நீங்கள் ஜென்ரல் பர்பஸ் PCBயில் உருவாக்கலாம். ஸ்மோக் சென்சாரை என்விரான்மெண்ட்டில் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இதுதாங்க இந்த ப்ராஜெக்ட். உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். உங்கள் வீட்டில் இந்த ப்ராஜெக்டை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கு பகிருங்க. நன்றி.